ஹாய் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் என்னடா பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக ட்ரைபாட் வாங்கியிருக்கோம். எப்படி சொல்கிறது, கையாலே எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியல, நிறையா வீடியோஸும் பண்ண முடியல. நம்மளுக்கு கேமராமேனும் யாருமே இல்லாத பட்சத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரைபாட் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் புதுசாக ட்ரைபாட் வாங்கியிருக்கோம். ட்ரைபாட் நேம் பார்த்திங்கன்னா adofys 70. ஆமாம், adofys 70 தான். அதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஓகேவா, நான் பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள். எப்படி சொல்கிறது, உங்களுக்கு நல்லா இருக்குது, இது வாங்கலாம் நம்ம சேனலுக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் உங்கள் சேனலுக்கு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரையில் இது ஒரு நல்ல ட்ரைபாட் தான். ஏன்னா நான் எப்படி சொல்கிறது, ரொம்ப பார்த்து தான் வாங்கினேன். அது மாதிரி நிறைய பேர் நினைக்கிங்க, என்னடா சேனல்லேருந்து இன்கம்லாம் வந்துருச்சா, ட்ரைபாட்லாம் வாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இது கூட கடன் வாங்கி தான் வாங்கியிருக்கேன். அதை சீக்கிரம் கொடுக்கணும் அப்படி நிறையா பிரச்சனை இருக்குது. கூட சீக்கிரத்தில் நம்ம சேனலுக்கு மானிட்டேஷன் எனபிள் பண்ணுவோம். சரியா, இப்போ நம்ம adofys 70 அன்பாக்சிங்கை பார்க்கலாம். மக்களே, ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் கேமோட வித் லைவாக பேசி வீடியோ பண்ணுறேன். கொஞ்சம் தடுமாற்றங்கள் அப்படி இப்படி கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. சரியா, பார்த்தீங்கன்னா மக்களே, இதான் அந்த ட்ரைபாட் adofys 70. சரியா, ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டேன். எந்த பிரச்சனை இல்லாமல் நல்லா தான் வந்துச்சு. எப்படி சொல்கிறது, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோங்கிறக்காண்டி அப்போவே ஓப்பன் பண்ணிட்டேன். எப்படின்னா ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான் போட்டிருந்தேன். சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அப்போவே அமுச்சு விட்ருலாம் அப்படிங்கிறக்காண்டி அங்கே வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். அதனால தான் அந்த ஃப்ளிப்கார்டு பேக்கேஜ்லாம் இல்லை. சரியா, பார்த்திங்கன்னா ஒரு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா இதான் நம்ம ட்ரைபாட். இது ரேட்டு பார்த்திங்கனாலும் ரொம்ப கம்மியானது தான். கிட்டத்தட்ட 1600 அந்த மாதிரி தான் வருது. ஏன்னா ஒரு சில பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க இதில். பார்த்திங்கன்னா இது, அதுக்கப்புறம் இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில இது கொடுத்துருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. இது கொடுத்துருக்காங்க. எப்படி சொல்கிறது, மொபைல் ஸ்டாண்ட். இதில் தான் மொபைல் நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா, ஆமாம், இதில் தான் மொபைல் வச்சுக்கலாம். இதான் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைபாட். இதில் பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, டிஎஸ்எல்ஆர் கேமரா, எஸ்எல்ஆர் கேமரா, அதுக்கப்புறம் ரிங் லைட்டு, அதுக்கப்புறம் மொபைலில் வச்சு வீடியோ எடுக்கிறது, இப்படி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, உங்களுக்கு இது ஒரே ட்ரைபாடில் நிறைய யூஸ் இருக்குது. அதனால் இதை வாங்கலாம். என்னை பொறுத்தவரையில் இதை பார்த்திங்கன்னா நம்ம இதில் செட் பண்ணிக்கணும். இதை பாருங்கள், நான் இருக்கலாம். இதை இப்படி கலத்திட்டு இப்படி லூஸ் பண்ணிட்டு நம்ம இதை ஈஸியாக எடுத்துடலாம். அவ்வளோதான். இது நம்ம இதில் வச்சு அப்படி பேக் சைடில் டைட் பண்ணிக்கணும். நாட்களா பின்ன அங்கே பாருங்கள், இதில் டைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி இதில் செட் பண்ணிடணும். நாட்களா இதை இப்படி லேசாக இழுத்து விட்டுட்டு வச்சு விட்டோன்னா அவ்வளோதான். சிம்பிள் தான். அங்கே இருங்க, இப்படி வச்சு இப்படி விட்டு அவ்வளோதான், ஃபிக்ஸ் ஆகிடும் இதில் கிரிப்பாக. இதை நம்ம லூஸ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கிடுங்க, நம்மளுக்கு இப்படி வச்சு எடுத்துக்கலாம், இப்படி வச்சு எடுத்துக்கலாம், இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது இதில். சரியா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒன்று இருக்குது. இதை பார்த்திங்கன்னா நம்ம லூஸ் பண்ணோம்னா பார்த்திங்கன்னா அங்கே இருங்க, இப்படி கீழே, அதுக்கப்புறம் மேலே இன்னும் ஹைட் தூக்கணும்னா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணோன்னா இதை திரும்ப ரொட்டேட் பண்ணணும், டைட் ஆகிரும். ஓகேவா, அதுக்கு பார்த்திங்கன்னா இதில் ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதை சுற்ற வைக்கிறதுக்கு. இது ஃபுல்லாக 360 டிகிரிலாம் கிடையாது, ஃபுல்லாக சுத்தம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரைபாட் யூஸ் பண்ணேன். அதில் பார்த்திங்கன்னா 360 டிகிரி வரை தான் ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே ரொட்டேட் பண்ணலாம். திரும்ப நம்ம இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா, எல்லாமே நல்லா இருக்குது ஃபீச்சர்ஸ். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா இருங்க, நம்ம எப்படி சொல்கிறது, கணக்கான லெவலில் வச்சு வீடியோஸ் எடுக்குமாங்கிற பார்க்குறதுக்கு இதில் மட்டும் பார்க்குற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. இதை பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, ஹிம்பிள் மாதிரியும் மொபைல் இதில் செட் பண்ணி வச்சுட்டு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணும்போது இப்படிலாம் வீடியோ எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கு. எப்படி சொல்கிறது, கை பிடிக்கிற மாதிரி நிறைய ட்ரைபாடில் நான் இன்னொரு பார்த்ததில் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்ததில்ல. இப்போ புதுசாக தான் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிருக்கு நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நம்ம இப்படி பிடிச்சி வீடியோஸ்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா, லெக்ஸ் கிட்டத்தட்ட இதுக்கு பார்த்திங்கன்னா 3 கால்கள் உள்ளன. 3 கால்லையும் 3 ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஹைட்டு பார்த்திங்கன்னா 555 மில்லிமீட்டர்லேருந்து 1778 மில்லிமீட்டர் வரை ஹைட்டு போகும். ஓகேவா, நம்மளுக்கு மற்ற ட்ரைபாடை காட்டிலும் இதில் கொஞ்சம் ஹைட்டு நல்லா தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா என்னோடய ஹைட்டாக தான் வரும். பாருங்கள் நீங்களே, பார்த்திங்கன்னா இவ்வளோ இது எடுத்து விட்டதுக்கே நம்மளுக்கு தேவையான ஹைட் வந்துட்டு நம்ம இதில் எப்படி சொல்கிறது, இப்படி லைவ்லாம் ஸ்ட்ரீம் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. இதுவே நம்மளுக்கு போதுமான ஹைட்டு. இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன ஹைட் வேணும்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், என்ன இருக்குல்ல, இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ண கொஞ்சம் போய்க்கும். இதுக்கு மேலே நம்மளுக்கு ஹைட் என்ன வேணும்னா இங்கே பாருங்கள், இதில் ஒரு நட்டு மாதிரி இருக்குதா, இதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிட்டேன்னா
இதில் ஒன்று இருக்குது பாருங்கள், இதை வச்சு சுற்ற ஹைட் ஏறிட்டே இருக்கும். இதோட டோட்டல் ஹைட்டு பார்த்திங்கன்னா 1778 மில்லிமீட்டர் வரை ஹைட்டு போகும். நம்மளுக்கு இதுவே போதும், இதுவே ஹைட்டு தான். இதுக்கு மேலாம் ஹைட்டாக ட்ரை பண்ணி நம்ம எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கப்புறம் இவ்வளோ ஹைட் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை டைட் பண்ணிக்கணும், அப்படின்னா தான் கீழே இறங்காது. ஃபுல்லாக கவர் பண்ணிக்க, ஃபுல்லாக தருதா, இதுவே நம்மளுக்கு போதுமான ஹைட். இங்கே பாருங்கள், எனக்கு எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கிங்க, இதுவே நம்மளுக்கு போதும் சரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி சொல்கிறது, தொங்க போடுற மாதிரி ஒரு இது சின்னதாக கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இதுவும் பிடிக்கிற மாதிரி நல்லாயிருக்கு, எல்லாமே ஓகே. அதுக்கப்புறம் இதில் ஒன்று இருக்குது, அப்படி கொஞ்சம் கிட்டோம்னா என்ன இருக்குல்ல, ஒரு நிமிஷம், இதெல்லாம் இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இதை நம்ம லூஸ் பண்ணிட்டோம்னா இப்படி பண்ணிடலாம், ஓகேவா. இதை வந்து நம்ம இப்படி டைட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கிடுங்க, இப்படி பண்ண முடியாது, டைட்டாகவே இருக்கும், அப்படி க்ரிப்பாக நிற்கும். நம்ம இதை லூஸ் பண்ணிவிட்டு தான் இதை எப்படி எடுக்க முடியும். இந்த மாதிரி நல்லா ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா ஆப்ஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப கீழே இறக்கணுன்னா அதே மாதிரி இந்த இதை கம்மி பண்ணிவிட்டு அப்படியே சுற்றினோன்னா கீழே இறங்கிடும். ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. 1600 உண்மையிலே ரொம்ப சூப்பரான ட்ரை பண்ண நம்ம சொல்லலாம். திரும்ப இதை டைப் பண்ணிக்கணும். இதில் நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, அலுமினியம். நம்மளுக்கு வந்து பிளாஸ்டிக்னா கூட அப்படி இப்படி ஏதாவது ஆயிரம்னு பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியம். ஒரு சில இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் வந்து பிளாஸ்டிக் இருக்குது, மற்றபடி அலுமினியம் நல்லா உழைக்கும். பாருங்க நீங்களே எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த சைஸ் நம்மளுக்கு போதும். எல்லாமே நல்லா சூப்பராக தான் இருக்குது. நான் இது நல்லா யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு பரவாயில்ல உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம 3K போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது மக்களே. உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. கிட்டத்தட்ட இன்னும் 100 சப்ஸ்கிரைபர் சம்திங் தான் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சீக்கிரம் 3K அடிக்கிறோம், மாஸ் பண்ணுறோம், ஓகேவா. அது போக இதில் இன்னொரு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, அது சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இதோட லோடிங் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1/2 கிலோ வரை தாங்கும். 1/2 கிலோ வரை நீங்கள் மொபைல், கேமரா, ரிங் லைட் இந்த மாதிரி எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட லோடிங் கெப்பாசிட்டி 1/2 கிலோ வரை தாங்கும். நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன் ஃப்ளிப்கார்ட்டில், அதில் வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம். இதோட எப்படி சொல்கிறது, இதோட ஃபியூச்சர்ஸ் என்னென்னு அதில் நீங்கள் கூட பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இன்னொன்று இருக்குது பாருங்கள், இதுதான் முக்கியமே. நம்ம இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் மற்ற இதில் வந்து இப்படி ஒழுங்காக நிற்கிற மாதிரி இருக்குது, அது நல்லா இருக்காது, அவ்வளோ சீக்கிரத்தில் தெளிவாக இருக்காது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே வச்சா அப்படி ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், இதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல. உண்மையிலே என்னை பொறுத்தவரையில் ஒரு பெஸ்ட்டான ட்ரை பண்ணே சொல்லுவேன். இதை 1600 தான் மக்களே, 1600 அருமையான ட்ரைபேடு. இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க சரியா. அண்டில் இன் பை பாய். NS கேமிங் நல்லா இருங்க, நல்லது பண்ணுங்கள், நல்லது நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. பாய் கைஸ்.